ஹாய் டோலிஸ், ஆஃப்டர் லாங் டைம் கழிச்சு இந்த வீடியோவில் பல கிலோமீட்டர் தாண்டி நேச்சருக்காக இந்த ஸ்பாட்டில் வந்து சில் பண்ணுறோங்க. லைஃப்பில் தௌசண்ட்ஸ் ஆஃப் ப்ராப்ளம், சம் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்க. நம்மளுக்காக சில நாள் ஒதுக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அந்த மாதிரி நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த ஸ்பாட்டை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, நேச்சர் எப்படி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பை பை.